ஹலோ வெல்கம் பேக் டு எம்ஏஹாபி பிளாக்ஸ். இன்றைக்கி நான் எங்கே இருக்கிறேன்டா சரி எங்கள் வீட்டு முன்னுக்கு ஆஃப்டர் லாங் டைமுக்கு போகிறோம். எங்கள் வீட்டு முன்னுக்கு இந்த வீடியோ தொடங்குறேன். இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் இந்த கண்ணாடி தான் பாருங்கள். இந்த கண்ணாடி ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கு இந்த வீடியோ முடிய போக உங்களுக்கே விளங்கும். இன்றைக்கி நான் வந்து எங்கே போக போகிறேன்டா அது போக விளங்கும். வாங்க வீடியோக்குள்ளே போ. காய்ஸ் ரெஸ்ட்லின் ஃபைட் ஒன்று போகுது. நான் வந்து வீடியோ தொடங்கிட்டு அங்கே போய்த்து அடுத்த தொடங்குவேன்னு நினச்சேன். பார்த்தா ரெஸ்ட்லின் ஃபைட் ஒன்று போகுது. இந்த ரெஸ்ட்லின் ஃபைட்டை வந்து காட்டாமேல. ஓகே காய்ஸ், நாங்கள் அவசரமாக போய்த்து பஸ்ஸை பிடிப்போம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து கடைக்கிட்ட வந்துட்டேன். பாருங்கள், சன்கிளாஸோடு தான் உள்ளே போக போகிறேன். இவங்க இன்னும் இந்த மேஜிக் சன்கிளாஸை வந்து என்ன காணல. இந்த சன்கிளாஸை பற்றின விஷயங்கள்லாம் லாஸ்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக ஆகிக்கும். நான் சொல்கிறேன் என்ன ஏதுண்டு. உங்களுக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக ஆகிக்கும் இந்த சன்கிளாஸை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளும். அதே மாதிரி தான் அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியும். அப்போ அவங்க கண்டோன்னு எப்படி ரியாக்ட் ஆகுவாங்கன்னு பார்ப்போம். உள்ளுக்கு வந்து பிரபாத்தும் அதே போல் சுரையும் உள்ளே ஈக்கிறாங்க. பார்ப்போம். உள்ளே போயிட்டு இந்த கடைக்கிட்ட வந்துட்டேன். கடைக்குள்ளே யாரோ கஸ்டமர் ஒன்று ஈக்கிறாங்க. பாவம், பரவாயில்ல, உள்ளுக்கு போவோம். என்ன கதை? ஹீரோ உள்ளுக்கு என்ன கதை? என்ன தான் கிளாஸ் கிளாஸ் மேஜிக் சன் கிளாஸ் பாப்பா. நிறைய நல்லா இருக்கும். நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துக்கொள்ளலாம். அவன் படிச்சு பழைய காலத்து 90s படம் ஹீரோன்னு ஆகலிக்கிறேன். ஓ மை காட், ஒரு இந்த சன்கிளாஸ்ட கதை தெரியும் என்னண்டு? சன்கிளாஸ் மாதிரி எவ்வளோ பழசன்னு செல்பாம். இது காமினி வம்சே காக்கியது. காமினி வம்சே கவுது விஜயகுமார் விஜயகுமார் தூங்க தெரியல. ஆனா எனக்கு வந்து அந்த இந்த சன்கிளாஸ் எல்லாம் வந்து புதிய கால சன்கிளாஸ் பாருங்க. எவ்வளவு தான் இதுல இருந்தாலும் அவ்வளோ அந்த அந்த வைப் எடுக்கலாம். இது வந்து நீ சும்மா செல்லு பாவம் சுப்ரியாகி. ஆனா எவ்வளவு காலம் செல்லுப்ப இந்த சன்கிளாஸ் சும்மா எத்தனை நீ செல்லுப்பா எத்தனை வருஷம் மீக்குமேண்டு எப்படியுமே இப்படி சொல்றது வாங்க எப்படியும் 50 வருஷத்துக்கு மேல வச்சுப்பா. இது வந்து உனக்கு வேணும்னா எனக்கு தான் நல்லா இருக்கு. இந்த சன்கிளாஸ் இதுவும் உனக்கு இதுவும் மேட்ச் ஆகுது. சுப்ரியாகிடா மேக்குமே. பாய் ஆண்டி, பாய் பாய் ஆண்டி. கடையும் இல்லாம ஓனரா இது? அப்புறம் நானே தான் கஸ்டமர் பார்த்தா ஓனரான காய்ச்சி கடையை ஓனர். இப்போ நான் ஷூட்டுக்கு லேட் ஆகுது. நீ இப்போ வாரே விட்டு நான் கடையை மூடிட்டே வரேன். மச்சா இந்த வீடியோ வெளியடிப்பேன். அதான் தேவை வெளியேட் பண்ணும். இந்த கடையை மூடணும். இது வந்து ஃபுல் நோக்கம். கொஞ்சம் இருக்கேன் இந்த கடையை நான் மூடிட முடியும். எல்லாரும் சேர்ந்து பண்றோம். என்ன கடையை மூடணுமா? கடையை மூட்டு வாட எங்க போனா போ. 5 மணிக்கு உங்க ஷூட் 2 பேருக்கு 5:30 மணிக்கு நான் சுருக்கா வேலையை முடிச்சுடுவேன் லேசா டக்குன்னு. சரியா காய்ஸ் பாருங்க, ஷூட்டுக்கு லேட் ஆகிட்டு இந்த சுரேண்ட கடைக்கு இந்த ஷர்ட்டுக்கு மனுஷன் ராசி வந்துக்கிட்டா. இந்த ஷர்ட் போட 4 நாளைக்கு சுரேண்ட கடைக்கு வந்து போட்டுவிட்டுட்டா.
அது கமெண்ட் கேட்பாங்க. இவரோட கடை எடுக்கிற முக்காவாசி வீட்லயுமே சுரேஷ் கண்டதான் வீடியோ எடுக்கிறார். ஓகே காய்ஸ், நான் பேச்சு வரேன். நீ வருவீங்க தானே? நீ வருவீங்களா? பைக் வரணுமா? பைக் ஊபர் ஒன்று போட்டு வருவீங்களா? காய்ஸ் ஓகே, நான் வந்து நீ இப்போ மருதான் லீப்பா, நீ வந்து இவன் வந்து பிக் பண்ணுவோம். சரியா? போயிட்டு வரணும். வெள்ளத்துக்கு வரணும். வெள்ளாத்துக்கா வரணும். சரியா வந்து விடுவானே, வெள்ளாத்துல விட்டுருவானே பிக் பண்ணுவோம். 5:30. எந்த கடைடா? பேர்கர் பாஸ் மருதானில் தானே? இல்லை வேறையா? நேற்று நான் தொடர்ந்து மருதானில். சரி காய்ஸ், நான் போவோம், லேட் ஆகுது. நான் வந்து இப்போ லா பர்ஃப்யூமுக்கு போக போகிறேன். லா பர்ஃப்யூம் தானே ரெடி தானே ஃபுல்லாக? ஓகே, லா பர்ஃப்யூம் வாசலில் செட் ஆகும். அஸ்ஸலாமு என்ன அது சும்மாக்கிறீங்களா? மிச்ச நாளைக்கு வரும். யாராவது எங்கே வந்தால் தான் தெரியும். எங்கள்ட ஒடியமாக பெரிய கத்தாது. பிரபாத் வீடியோ தெரிகிறாரு. எனக்கு கண்ணாடி நல்லம்மா, கண்ணாடி லா பர்ஃப்யூம். நானும் வீடாக வந்து வீடியோவில் போட்டி கொஞ்ச நாளுக்கு முந்தி இன்னும் ஒரு வீடியோ போட சொல்ல நான் வந்து போடுவேன். என்னோட என்எவசரி வண்டி, அந்த என்எவசரி கரெக்டான வீடியோ போடுவேன். என்ன மாதிரி அழகான அமைவு வண்டி கொண்டுங்க. லா பர்ஃப்யூம் மாதிரி பொறாம தானே, ஒரே தாமா தேடி கொண்டீங்க. நல்ல கதை. நீங்கள் கண்டிங்க வந்தது எங்கே கண்டிங்க சைடில் அவர் கண்டு வந்தீங்கிறார். அவரை வந்து மறுவா சந்திப்பாங்க. மாரோட சேர்ந்து ஒரு வீடியோ போட்டு காய் சுரேமா கத்து வர சொல்லி லேட் ஆகுது. என்ன கதை? எங்கே போய் வேக பஸ் தான் சுருக வாங்க, ரெடி ஆகி சுருக வாங்க, ஃபோட்டோ எல்லாம் போட்டு எடுத்து கொஞ்சம் போவோம். போயிட்டு வராஜி ஓகே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ. காய்ஸ் ஃபோட்டோ எடுத்துட்டு ஆனே போய் தான் செட் ஆகும். காய்ஸ் எல்லாம் வேக பஸ் வந்துட்டாங்க. நான் வந்து பள்ளிக்கு வந்து நசரத்தோல இப்போ தொழுந்தாச்சு. இப்போ அவசரமாக வந்து போவோம். சுரேமெல்லாம் பார்த்துட்டு ஈரானாயும். ஓகே காய்ஸ், பொடிய மகள் பிஸி வீடியோ எடுத்துட்டு ஈரானுவல். என்ன கதை? எடுத்து வடுதாளுங்க வேலை நடக்குது. இந்த இதுதான் கடை பேர்கர் பாஸ். இல்லை தான் இன்றைக்கு ஷூட்டிங்குது. சுரேமும் பிரபாஸ் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறாங்க. நான் வந்து பள்ளி போகாலும் கோலுக்கு மேலே கோல் கொஞ்சம் லேட் ஆகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து வேறு லெவலில் நாக் அவுட் பண்ண தான் போகிறோம். இதை பேர்கர் பாஸ். ஓகே காய்ஸ், சாப்பாடு வந்ததோட செட் ஆகும். எனக்கு பசிக்குது பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். ஸோ இன்றைக்கு வேட்ட லக் சன்கிளாஸை போட்டிங்க தானே. இந்த வியூஸ் அள்ளி தள்ள போகுது. எங்களோட அப்பட சன்கிளாஸ் பிடிக்க போறேன். வேற லெவலில் இப்போ வெட்ட போனீங்கன்னா இப்போ சன்கிளாஸ் போட்டிங்கன்னா. ஸோ பயப்பட தேவையில்ல. இன்றைக்கு 100K வியூஸ் போக போகுது. கிடைக்குதியா? பாய் பாய். ஓகே, இந்த இன்றைக்கு என்னோட வண்டிக்கிறாரு. இஸ்லாம் அவளோட பேர் என்ன? யூனஸ். இவட்ட அது இந்த ஓகே கைஸ், வீடியோ எடுத்துட்டு செட் ஆகும். 1 2 3 ஆக்ஷன். ஸோ உங்களோட ஆஃபர்ஸ் எடுத்தீங்க, 2 ஆஃபர்ஸ் நான் சென்ட் எடுத்தீங்க. இது வந்து அவங்க 1450, நான் 1250 செலிப்ரேட் பண்ணுவோம். 1400. அடே லைட் இல்லாமல் சூப்பர் ஆகிடா. பிக்கிலோட கடிக்கணும்னு சொன்னாங்க. பீஃபா சிக்கன் நாக் அவுட் பண்ணுங்க பாவம். ஆமாம் சரி நாக் அவுட் பண்ணுவான். நான் வெளியே ஆரம்பிச்சு வீடியோ எடுத்துனதே முடிஞ்ச போகிறோம் வாங்கிட்டாங்க சாப்பிடுவோம். நான் வீடியோ எடுத்தோடனே போல சாப்பாடு முடிஞ்சிடும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முடியுது. என்ன தான் மிஞ்சி போல் என்ன துண்டல் தான் மிஞ்சி. பரவாயில்ல. அந்த என்ன இது இதை எப்படி இருந்துச்சு?
எல்லாத்தையும் டேஸ்ட் வந்துச்சு இதுதான் இதா? பீஃப் பர்கர் இது மைலோ மைக் ஷேக் ஒன்று தான் மைலோ மில்க் ஷேக் ஒன்று தந்தீதான் உனக்கு முடிஞ்சிடும் பரவாயில்ல குடிங்கப்பா குடிக்க சொல்றாய் அவன் முடிச்சிடுவான் இல்லை இரு என்ன பண்ணுவீங்க இதுவங்க என்ன பேர் promotion 1450 about ஒன்று ஃப்ரீ தான் ஒன்று ஃப்ரீ காய்ஸ் எல்லாத்தையும் நோட் அவுட் பண்ணிட்டேன் இது வந்து ஒன்று ஃப்ரீ எல்லா ஃபுட்டு பார்க்கணும்னா சுரேந்திர சண்டை வந்து பாருங்கள் இது வந்து ஃபுட்டு வீட்டில் இல்லை இன்றைக்கு வந்து நான் லாஸ்ட்டு சொல்கிறேன்னு சொன்னேன் எனக்கு கண்ணாடி ஸ்பெஷல் கண்ணாடி இந்த கண்ணாடி தான் கண்ணாடி இத்தாலி கண்ணாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலே சரியா 50 வருஷத்துக்கு மேலே இந்த கண்ணாடியை பற்றின விஷயங்கள் தொடர்ந்து வரும் காய்ஸ் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன் அம்மாட்டா சரி கேரட் ஆட் காய்ஸ் என்ன கதை பவுரை முட்டை விட்டு சாப்பிட்டுட்டு ஃபுல் நொக் அவுட்டாக பண்ணேன் ஃபுட்டு வீடியோ வந்து என் டேயில் வராது சுரேம் டேயில் தான் வரும் இப்போ இது பாருங்கள் சுப்ரியா வீடியோ செய்கிறான் சுரேம் தனிக்கரை ஃபுட்டு தான் போட்டார் அவர் டேயில் தான் ஃபுட்டு வரும் ஸோ என் டேயில் காட்டல நான் வந்து சொல்கிறதா இருந்தால் இந்த கண்ணாடியை பற்றி அதுதான் இந்த லாஸ்ட்டாக சொல்கிறேன் இந்த கண்ணாடி ராஜா பாருங்கள் இது வந்து மேட் இன் இட்டாலி கண்ணாடி உங்களுக்கு பார்த்தா இறங்கும் ஒரிஜினல் சாமனம் சும்மா ஆரிஜினல் சாமனம் இல்லை இதுக்கு வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் மட்டிக்கும் நான் வீடியோவில் சொல்லிட்டேன் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் ப்ளஸ் 50+ ஆன்டிக் சாமனம் சரியா இந்த சன்கிளாஸ் பார்த்துக்கோங்க இந்த சன்கிளாஸோட வந்து முன்னுக்கு நிறைய வீடியோஸ் வரும் நிறைய கண்டென்ட்ஸ் வரும் இந்த சன்கிளாஸை வச்சு ஒரு எபிசோடு ஒன்று செய்கிறேன் இது அவ்வளோக்கு இந்த சன்கிளாஸ் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான சன்கிளாஸ் இது வந்து நான் வந்து என்னோட பொட்டி வண்டி என் ரூட்டில் என்னோட அப்பட சாமான்கள் வச்ச பொட்டி ஒன்று அதுக்குள்ளேருந்து எடுத்தேன் முன்னைக்கு வந்து அந்த பொட்டியை அன்பாக்ஸ் பண்ணி அந்த பொட்டிக்குள்ளே என்னென்ன சாமான் அந்த ஆன்டிக் சாமான்கள் எல்லாம் எவ்வளோ ஒர்த் ஆகுது அதுவெல்லாம் பற்றி ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் அண்ட் வந்து இந்த கண்ணாடி வந்து எவ்வளோ மட்டும் ஆகும் ப்ரைஸ் எவ்வளோ மட்டும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் வந்து இந்த சன்கிளாஸை பற்றி இன்னும் விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும் என்றாலும் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சன்கிளாஸை வச்சு ஜோகி போட்டி வாங்கினவர்கள் அவங்களுக்கு விஷயம் தெரியாமல் ஜோகி போட்டவர்கள் எனக்கு இந்த சன்கிளாஸை பற்றி நல்லா தெரியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அடுத்தடுத்த வீடியோஸில் ஓகே இந்த வீடியோ வந்து பிடிச்சி இருந்தால் கரெக்டாக லைக் கொண்டு தட்டுங்க நான் லாஸ்ட்டாக போட்ட கோல் சீரிஸ் வீடியோ நம்ம பார்த்துப்பீங்க பார்க்காது இப்போ வந்து பாருங்கள் அண்ட் வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் வந்து இதுக்கு பிறகு நான் எங்கெங்கே போகணும் அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இதே போல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட கிட்டத்தில் செட் ஆகும் இன்றைக்கி போய்ட்டு வரேன் டேக் கேர் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாய்